ஹலோ மக்களே, ரீசெண்ட்லி சில காஃப் சிரப் இந்தியாவில் நிறைய ஸ்டேட்ஸில் பேன் அண்ட் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணிட்டாங்க. ரீசன் இதில் டயட்லிங் கிளைக்கான்னு சொல்லப்படுற டாக்ஸிக் கெமிக்கல் மிக்ஸ் ஆகிட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனால் பேபிஸ்க்கு வாமிட், டயர்னஸ், லோ யூரின் அவுட்புட், கிட்னி ஃபெயிலியர் அண்ட் ஈவன் டெத் கூட ஆகலாம். ஸோ பேரண்ட்ஸ் டோன்ட் யூஸ் ஹியர் ஆஃப்டர். இஃப் ஆல்ரெடி கொடுத்துருந்தா கோ ஃபார் அ கன்சல்டேஷன். பேசிக்காக சித்தாவில் அப் டு 1 year வரைக்கும் ஒரே மாத்திரை இஸ் எனஃப். Then we have some pediatric medication. So consult our doctor and use the herbal based syrup. Nature-oda healing trust பண்ணுங்க. Share with your friends who have cuties. Let them grow in natural way. Thank you.